just நம்மள்ட்ட starting 4500 ல இருந்தே இருக்குங்க. இது உங்களுக்கு 4500 starting prices வர்றதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு on-site warranty 6 months service warranty ஓட நாங்க பண்ணிட்டு இருக்கோம். Used fridges-க்கு on-site service warranty 6 month on-site warranty ஓட கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க. வாஷிங் மெஷின் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து மட்டும் 4500 ல இருந்து வருங்க செமி ஆட்டோமேட்டிக். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டாப் லோட் மாடலுங்க. இது வந்து fully automatic. துவைச்சு காய வச்சு உங்களுக்கு கொடுத்துரும். இந்த ட்ரையரோடயே வருது. ட்ரையர் வித் இதோட ஆப்ஷனோட வந்துருங்க. இது 6000ங்க. இதுலயே மாடல் அந்த லுக்கிங்கோட பொறுத்து 7000 8000 அந்த மாதிரி மாறுங்க. வாஷிங் மிஷினை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து ஒரு 10 டேஸ்ல ஏதாவது பெரிய ப்ராப்ளமா இருக்கு, அதுல வாஷிங் குவாலிட்டி இல்ல, நல்லா இல்ல கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வேற ரீப்ளேஸ்மெண்ட்டே நம்ம 10 டேஸ்ல பண்ணிடுவோம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு யூஸ்டு ஃப்ரிட்ஜ் அண்ட் வாஷிங் மிஷின் நம்ம பெஸ்ட் பை கோயம்புத்தூர் தான் வந்திருக்கோம். ஸோ இந்த தடவை உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை 4500 ஸ்டார்ட் ஃப்ரம் ஃப்ரிட்ஜஸ் கிடைக்கும். 4500 செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ் கிடைக்க போகுது. ஸோ அண்ணா இங்கே தான் இருக்கார். வணக்கம், எப்படி இருக்கீங்க? அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அடுத்த 1 மந்த்லேயே அவங்களை சந்திக்க வந்துட்டோம். காரணம் நிறையா ஸ்டாக்ஸ் புதுசாக கொண்டு பண்ணியிருக்கோம். அந்த ஃபர்ஸ்ட் வீடியோலயே நல்லா சப்போர்ட்டிங் இருந்தது. கஸ்டமர் சைடுல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஓகே, நல்லபடியா பண்ணிருக்கோம். சரி, இன்னும் ஸ்டாக் அப்டேட் ஆக நம்ம வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கலாம் பண்ணிக்கலாம்னு. ஆனா இந்த தடவை வாஷிங் மிஷின்ஸ் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க. ஆமா, டாப் லோடிங் மாடல்ஸ் வந்து நிறைய பேர் கேக்குறாங்க. அந்த ஒரு சீரிஸ்க்காக வேண்டி டாப் லோடிங் ஃபுல்லா இறக்கி இருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வெறும் 6000 இருந்தே நம்மள்ட்ட வரும். மாடல் லுக்கிங் பொறுத்து செமி ஆட்டோமேட்டிக்னா 4500 ஸ்டார்டிங் பிரைஸ். அந்த டாப் லோடிங்ல பார்க்கும்போது உங்களுக்கு செமியை விட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து நம்மள்ட்ட ரெகுலரா ஸ்டாக் எப்பவுமே இருக்கும். ஓகே ஓகே, சூப்பர். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ரிட்ஜை காமிச்சிடலாம். இது நம்ம டெலிவரி கொடுக்குறோமா எல்லா ஏரியாவுக்கும்? ஆனால் ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கம் கொடுத்துட்டு இருக்கோம்னா, கோயம்புத்தூரை பொறுத்தளவு உங்களுக்கு நேர்லேயே நம்ம வந்து கொடுத்துடலாம், பேமெண்ட் வாங்கிக்கலாம்னா அந்த அளவுக்கு. சர்வீஸ் அப்படின்னா கோயம்புத்தூர் பொறுத்தளவு கோயம்புத்தூர் லொக்காலிட்டியில் எல்லா பக்கமும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, வெளியூர் பொறுத்தளவு கோயம்புத்தூர் தாண்டி வர மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த சைடில் டெக்னீஷியன் வச்சு பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான என்ன ஸ்பேர் இருக்கோ அது நாங்கள் எங்கள் சைடில் 6 months வாரண்டி கொடுத்துட்றீங்க. ஆன்சைட் வாரண்டி கொடுத்துட்றீங்க. வாஷிங் மிஷினுக்கு வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு சொன்ன அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு 6 month நாங்கள் ஆன்சைட் வாரண்டி கொடுக்கறதுல 10 days செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். அப்போ 10 days ஏதாவது பிரச்சனை வந்தால் நாங்கள் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வேறு மாற்றியே கொடுத்துருவோம். 4500 வாங்கினாலும் செக்கிங் வாரண்டியில் கரெக்டாக இது பண்ணிட்டீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஆனால் இஷ்யூஸ் எதுவும் வராத மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஓகே, எனக்கு அப்படி ஒன்றா அப்படி காமிச்சிடுறீங்களா? ஓகே, ஸ்டார்டிங் 4500 ல இருந்தே இருக்குங்க. இது உங்களுக்கு 4500 ஸ்டார்டிங் பிரைசஸ் வர்றதுங்க. ஓகே, இதுல நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 5, 55, 65, 75 னு உங்களுக்கு பிரைஸ் ஒரு 1000 2000 டிஃபரெண்ட்ல மாடல்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்குங்க. ஓகே, 6000 ல இருந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் எப்பவுமே அவைலபிள் இருந்துட்டே இருக்குங்க. ஓகே, வர்க்கிங் பாருங்க, கூலிங் பெர்ஃபெக்ட்டா இருக்குங்க. இதெல்லாம் கூலிங் செக் பண்ணி தான் இங்க வச்சிருப்போம். ஓகே ஓகே, பெர்ஃபெக்ட் கண்டிஷனோட இருக்கும். உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டியோட வந்துரும். ஓ, இது எல்லாமே உங்களுக்கு ஆன்-சைட் வாரண்டி 6 months சர்வீஸ் வாரண்டியோட நாங்க பண்ணிட்டு இருக்கோம். யூஸ்டு ஃப்ரிட்ஜஸ்க்கு ஆன்-சைட் சர்வீஸ் வாரண்டி 6 month ஆன்-சைட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் நாங்க. ஓகே, உங்களுக்கு ஆன்-சைட் வாரண்டிங்கிறது உங்க வீட்டுக்கே வந்து நாங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. வேற லெவல். இதெல்லாம் எவ்வளவு வருது? இதெல்லாம் உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் 6500 ல இருந்து 6500. ஓகே ஓகே ஓகே, அப்படியே வாங்கனா இதெல்லாம் கொஞ்சம் பெருசாயிட்டே வருது அப்படியே. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 65 75 அந்த மாதிரி ரேஞ்சில வருங்க. ஓகே, மாடலோட லுக்கிங் பொறுத்து 1000 2000 சின்ன டிஃபரண்ட். நீங்க சொல்ற ரேட் தானா நெகோஷியேட் பண்ணுவீங்களா? ஆனா பிரைஸ் மேக்ஸிமம் கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். வெளியே நம்ம கடையை விட நம்ம கடையோட டிஃபரெண்ட்ல பாத்தீங்கன்னா 1000 1500 கம்மியா தான் இருக்கும். நாங்க வந்து சர்வீஸ் வந்து மட்டும் வெளியெல்லாம் வந்து மட்டும் கடைக்கு கொண்டு வந்து பண்ற மாதிரி இருக்கும். நாங்க ஆன்-சைட் வாரண்டியோட நம்ம கடையிலேயே வந்து மட்டும் ஆள் அனுப்பி நாங்க வீட்ல வச்சே உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 6000 அந்த மாதிரி பட்ஜெட் வருங்க. சாம்சங் ஓடுது. இதெல்லாம் லுக்கிங் ஃபைனா இருக்குங்க. நல்லா இருக்கு. இதெல்லாம் யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதாவது சீக்கிரம் உங்களுக்கு ப்ராப்ளம்லெஸ் மாடல். இது எல்ஜில எல்லாம் சீக்கிரமா உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. ஆனா ஓகே, இது ஓகே. எனக்கு டபுள் டோர் தான் காட்டுங்க. ஏதாவது டபுள் டோர்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இந்த மாதிரி மாடல்ஸ் வருங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 75 85 95 மாடல் லுக்கிங் பொறுத்து வரும். ஓகே, டபுள் டோர்ல கலெக்ஷன்ஸ் இப்போ எங்கிட்ட கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா கண்டிப்பா அப்டேட் ஆகும். இது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டஸ்ட் மாடலுங்க. இதோட இது கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 250 லிட்டர் கெபாசிட்டி. ஓகே, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் ரேட் 25000 ல இருந்து 28000 வரைக்கும். நம்மள்ட்ட வெறும் 13000 ரேஞ்சில தான் வரும். 13000. ஆனா கண்டிஷன் சூப்பரா வருங்க. ஓகே, மாடல்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஓகே, மாடல் நம்மள்ட்ட பாத்தீங்கன்னா ரெகுலரா 4500 ல இருந்து வருங்க ஃப்ரிட்ஜஸ். மாடலோட லுக்கிங் பொறுத்து 5500 6500 7500. இப்போ ஷோரூம்ல பாத்தீங்கன்னா 15000 ரூபாய்க்கு இருக்கும், 1.5 லட்சம் ரூபாய்க்கு இருக்கும். நம்மள்ட்ட அதே மாதிரி ஸ்டார்டிங் 5000 ல இருந்து எப்பவுமே ரெகுலரா ஃப்ரிட்ஜஸ் இருக்கும். 6000 ல இருந்து நீங்க கலெக்ஷன்ஸ் நீங்க அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நீங்க மாடல்ஸ் பார்த்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு பிக் அனுப்பிடுவோம் வாட்ஸ்அப்ல. உங்களுக்கு எந்த ஊருனாலும் உங்களுக்கு பக்கத்துல எஸ்டி கொரியர் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க வேணாலும் நம்ம டெலிவரி பண்ணிக்கலாம். ஓகேண்ணா, பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து மட்டும் 4500 ல இருந்து வருங்க செமி ஆட்டோமேட்டிக். மாடலோட லுக்கிங் பொறுத்து இது 55 65 அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல மாறுங்க. அதுக்கு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டாப் லோட் மாடலுங்க. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்.
துவைச்சு காய வச்சு உங்களுக்கு கொடுத்துரும். ட்ரையர் வித் இதோட ஆப்ஷனோட வந்துருங்க. இதோட இதுல பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃபுல்லா ஃபிட்டிங் பண்ணி ரன்னிங் பண்ணி நாங்க காமிச்சு கொடுத்துருவோம். நீங்க இங்கே எங்க சைடுல இன்லெட் அவுட்லெட் அடாப்டர் போட்டு எங்க சைடுலயே டிரைவர் நான் வந்து மட்டும் உங்களுக்கு ஃபிட் பண்ணி ரன் பண்ணி காமிச்சு கொடுத்துருவாங்க. இதுக்குமே சேம் அந்த 6 month ஆன் சைடு வாரண்டி தான். வாஷிங் மிஷினை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து ஒரு 10 daysல ஏதாவது பெரிய ப்ராப்ளமா இருக்கு, அதுல வாஷிங் குவாலிட்டி இல்ல, நல்லா இல்ல கம்ப்ளைண்ட் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா வேற ரீப்ளேஸ்மெண்டே நம்ம 10 daysல பண்ணிடுவோம். வாஷிங் மிஷின்ல அந்த ஆப்ஷன் அப்படியே வாங்க. இங்க இருந்து எனக்கு ரேட் அப்படி சொல்லுங்க, என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பிராண்ட் சொல்லி சொல்லுங்க எனக்கு. இதெல்லாம் பிராண்ட் வைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ரெகுலரா இருக்கிற பிரைசஸ் பாத்தீங்கன்னா 6000ங்க. இதுலயே மாடல் அந்த லுக்கிங்கோட பொறுத்து 7000 8000 அந்த மாதிரி மாறுங்க. ஓகே, இதுல பிரைஸ் வந்து அது வந்து உங்களுக்கு 7-8ங்க. இதுல ஓவராலா இதுல போட்டுருக்கிற பிரைஸ்ல நாங்க பிரைஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். பிரைஸ் அதுலயே மென்ஷன் பண்ணிருப்போம். பாருங்க, ஃப்ரண்ட் லோடு நம்மள்ட்ட அவைலபிள் வருங்க. ஃப்ரண்ட் லோடு நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 8500 வருங்க. இதுலயே மாடல் லுக்கிங் பொறுத்து 10 12 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல வருங்க. ஓகே ஓகே. ரெகுலரா இருக்கிற மாடல்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு 10000ங்கற மாதிரி நீங்க ஃப்ரண்ட் லோட் கணக்கு வச்சுக்கலாங்க. வரைக்கும் ஒரு ஃபுல்லா ஒரு பேக்கிங் பண்ணி பயங்கரமா வச்சிருக்கீங்க. ஆனா இது எதுவுமே பேக்கிங்ல இல்ல, ஓபனா இருக்குது. என்னது ஆனா இதெல்லாம் இப்பதான் ஸ்டாக் அப்டேட் ஆயிருக்கு, இப்பதான் வந்திருக்கு. இந்த பீசஸ் எல்லாமே நாங்க செக்கிங் பண்ணி உங்களுக்கு கிளியரா பர்ஃபெக்ட்டா அந்த பேக்கிங் மாதிரியே பண்ணி பர்ஃபெக்ட்டா பண்ணி கொடுத்துருவீங்க. ஆனா இப்போ இதெல்லாமே சேலுக்கு ரெடியா இருக்கு. ஆமாங்க, சேல்ஸ்க்கு இதை எப்படி நீங்க ஃபுல்லா பர்ஃபெக்ட்டா செக்கிங் பண்ணி நம்ம சைடுலயே இங்க குடோன் வச்சிருக்கோங்கன்னா அங்க கிளீனிங் செக்கிங் எல்லாமே முடிஞ்சு சர்வீஸ் ஆடுறது வரைக்கும் எல்லாமே டோட்டலா பார்த்ததுக்கு அப்புறம் தான் சேலுக்கு வைப்போம். அது மீறி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம், சர்வீஸ் வாரண்டி கொடுவோம், லைஃப் டைம் சர்வீஸ் சப்போர்ட்டும் எங்க சைடுல இருந்து இருக்கும். ஓகே ஓகேண்ணா. ஸோ மிஸ்டர் கேமராமேன் சேனலை பாட்டு கண்டிப்பா வருவாங்க. கண்டிப்பா சிறப்பா நீங்க சொன்ன ரேட்டு கண்டிப்பா பண்ணி கொடுத்தோம். அதே கால் டைமிங் என்னது நம்ம கால் பண்றது? கால் டைமிங் பாத்தீங்கன்னா மார்னிங் உங்களுக்கு 10 o'clock இருந்து ஈவினிங் ஒரு 8:30 வரைக்கும் பண்ணலாங்க. 8:30 வரைக்கும். ஒருவேளை நான் கால் பிக் பண்ண முடியல வாட்ஸ்அப்ல வாங்கன்னு சொன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வாங்க. எங்கிருந்து ஃபர்ஸ்ட் நீங்க மெசேஜ் பண்றீங்க, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், திருச்சினா திருச்சி, ஊட்டினா ஊட்டி, எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த மெசேஜோட இதை போட்டிங்கன்னா லோக்கல் கோயம்புத்தூராக இருந்தால் லொக்கேஷன் அனுப்பிடுவேன், நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கலாம். வெளியூராக இருக்கிற கஸ்டமர் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு அப்போ நாங்கள் வாட்ஸ்அப் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லோக்கல் கஸ்டமர் பொறுத்தளவு நீங்கள் நேரில் வந்து பார்க்குறது ரொம்ப ஃபீல் பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் லுக்கிங் வைஸ் பார்க்குறத விட ப்ரைஸ் ரேஞ்சு நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு 5000 ரூபாய்க்கு வந்து எடுக்கிற இடத்துல 7000 ரூபாய்க்கு எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு லுக்கிங் அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். கோயம்புத்தூர் பொறுத்தளவு நமக்கு ஆன் சைடு வாரண்டி தான். லோக்கல் கஸ்டமருக்கு நாங்கள் வீட்லேயே போய் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர். ஓகே. கோயம்புத்தூருக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆல் ஓவர் கோயம்புத்தூருக்குள்ளே எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் அவுட்ருங்களா, உங்களுக்கு அந்த இடத்துக்கு எஸ்டி கொரியரில் உங்களுக்கு அந்த பொருளோட ஸ்பேர் என்ன தேவைப்படுதோ அந்த ஸ்பேர் நாங்கள் எங்கள் சைட்லேருந்து சர்வீஸ் வாரண்டிக்கு நாங்கள் அனுப்பி பண்ணி கொடுத்துருவோம்.